நண்பர்களே, குளிர்காலம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் மூக்கு ஒழுகுதல், காய்ச்சல், பொதுவான குளிர் போன்றவை நடக்கின்றன. ஆனால் நாம் இயற்கையான முறையில் நம்மை நாமே குணப்படுத்த என்ன செய்யலாம் என்று பார்க்கலாம். அதில் சில உணவுகளும் செரிமான உணவுகளும் உள்ளன. என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நண்பர்களே, மூக்கடைப்பு, இருமல், காய்ச்சல் அல்லது குளிர் என்று சொல்லுங்கள். இவை இன்றைய காலத்தில் மிகவும் பொதுவானவை. இதற்காக நான் உங்களுக்கு 3 முக்கியமான விஷயங்களை சொல்லப் போகிறேன். நீங்கள் செய்யக்கூடியவை. இதனால் இந்த மூக்கடைப்பு, காய்ச்சல் வராமல் அல்லது வந்தால் விரைவில் குணமாகும். முதலில் இஞ்சி, எலுமிச்சை மற்றும் தேன், இந்த 3ஐயும் சேர்த்து ஒரு பானம் தயாரிக்க வேண்டும். இதை தினமும் 2 முறை குடிக்க வேண்டும். இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இஞ்சியில் உள்ள எதிர்ப்பு, அழற்சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் மூச்சு மற்றும் தொண்டையை இந்த நோயிலிருந்து பாதுகாக்கின்றன. தேனில் உள்ள எதிர்ப்பு நுண்ணுயிர் பண்புகள் சிறிது மன அழுத்தத்தை குறைக்கின்றன, இருமலை குறைக்கின்றன. எலுமிச்சையில் உள்ள வைட்டமின் சி நமது நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை மேம்படுத்துகிறது, தொற்றுகளுடன் போராடுகிறது. எப்படி செய்வது என்பதை பார்ப்போம். ஒரு இஞ்சி துண்டுகளை 10 நிமிடங்கள் ஒரு கப் நீரில் கொதிக்க வையுங்கள். அதை வடிகட்டிய பிறகு அதில் ஒரு பெரிய தேக்கரண்டி தேன் சேர்க்கவும், ஒரு எலுமிச்சை சேர்க்கவும், ஒரு துண்டு எலுமிச்சை சேர்க்கவும். இதை தினமும் சூடாக குடிக்க நினைவில் கொள்ளுங்கள். இது நோய் எதிர்ப்பு அமைப்பை மிகவும் ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. பூண்டு இது மிகவும் அற்புதமாக செயல்படுகிறது. பூண்டில் உள்ள அலிசின் வைரஸ்களை கொல்லும் திறன் கொண்டது. ஆராய்ச்சி கூறுகிறது, நீங்கள் பூண்டை தினமும் எடுத்தால் குளிர் மற்றும் மூக்கடைப்பு வருவதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். எப்படி எடுக்க வேண்டும் என்பதை பார்ப்போம். பூண்டை நசுக்கவும் அல்லது சிறு துண்டுகளாக வெட்டவும். 5 முதல் 10 நிமிடங்கள் நீரில் வைக்கவும். அதை சூப், கறி, காய்கறிகள், வேக வைத்த காய்கறிகள் அனைத்திலும் சேர்க்கவும். சிறிது சிறிது சாப்பிடவும். மேலும் என்ன நாம் பிளான்ட் பேஸ்டில் எடுக்கலாம். 1 ஆம்லா, ஆரஞ்சு, எலுமிச்சை, குவா, தக்காளி, இவைகளில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உள்ளன. இது நம் இம்யூன் சிஸ்டத்தை சரி செய்கிறது. மேலும் புரோட்டீன் எடுக்க வேண்டும். புரோட்டீனில் பருப்பு, மூங் பருப்பு மற்றும் பல வகையான பீன்ஸ் எடுத்து நன்றாக அரைத்து, புரோட்டீன் நம் ஆன்டிபாடி உருவாக்க உதவுகிறது. நல்ல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பிளான்ட் பழங்கள் எவை என்பதை பார்ப்போம். மஞ்சள், இஞ்சி, துளசி, பசலைக்கீரை, வெந்தயக்கீரை, இவை அனைத்தும் இன்ஃபர்மேஷனை குறைத்து இம்யூன் சிஸ்டத்தை சால்வ் செய்கின்றன. 3வது, நீங்கள் ஹெர்பல் டீ எடுக்க வேண்டும் மற்றும் நீராவி இழுத்தல் செய்ய வேண்டும். மேலும் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். இதை நினைவில் கொள்ளுங்கள். ஹெர்பல் டீயில் என்னென்ன எடுக்கலாம் என்பதை. ஹெர்பல் டீயில் நீங்கள் இஞ்சி தேநீர், துளசி தேநீர் எடுக்கலாம். மேலும் அதனுடன் மஞ்சள் மற்றும் இலவங்கப்பட்டை சேர்த்து எடுக்கலாம். மேலும் வெறும் எலுமிச்சை நீரை சூடாக செய்து எடுக்கலாம். இது மிகவும் நல்லது. நீராவி இழுத்தல் எடுத்தால் அதில் உங்கள் மூக்கின் மெசேஜ்கள் சரியாகும், இன்ஃபார்மேஷன் கன்ஜஷன் குறையும் மற்றும் சுவாசம் வசதியாக இருக்கும். எனவே நீராவி இழுத்தல் செய்யுங்கள். கவனமாக இருக்கவும், எரியாமல் பார்த்து கொள்ளவும். மேலும் நிறைய தண்ணீர் குடிக்கவும். நினைவில் கொள்ளுங்கள், 2 முதல் 3 லிட்டர். நீங்கள் ஹார்ட் நோயாளி மற்றும் உங்கள் பம்பிங் குறைவாக இருந்தால் அது வேறு விஷயம். இல்லையெனில் சாதாரண மனிதருக்கு நிறைய எடுக்க வேண்டும். நண்பர்களே, நான் எப்போதும் உங்களுக்கு புதிய யோசனைகளை வழங்குகிறேன். ஆனால் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், குறிப்பாக நாங்கள் ஹார்ட் ட்ரீட்மெண்ட் செய்கிறோம். யாருக்கு Y+ சர்ஜரி கூறப்பட்டுள்ளது, பிளாஸ்டிக் கூறப்பட்டுள்ளது, அவர்களுக்கு நாங்கள் மறுக்கிறோம். மற்றும் ஹார்ட் அட்டாக் தடுக்க 18 காரணங்கள் உள்ளன. அவற்றை நாங்கள் கட்டுப்படுத்துகிறோம் மற்றும் ஹார்ட் நோயை வளராமல் தடுக்கின்றோம். அதை ரிவர்ஸ் செய்ய உதவுகிறோம். இதற்காக நாங்கள் நேச்சுரல் பைபாஸ் ரிடாக்ஸ் செய்கிறோம். எனவே நீங்கள் எந்த ஹார்ட் நோயாளியையும் அறிந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக எங்களை பற்றி சொல்லுங்கள். எங்கள் ஹார்ட் வீடியோக்களை காண்பியுங்கள் மற்றும் நிச்சயமாக ஹார்ட் நோயாளிகளுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அறுவை சிகிச்சை இல்லாமல் இதற்கான சிகிச்சை இருக்க முடியும். மேலும் எங்கள் வீடியோ ஆலோசனைகளையும் செய்யலாம். மிகவும் நன்றி. எங்கள் இணையதளத்தில் சென்று வீடியோ ஆலோசனையை பதிவு செய்யலாம்.